ஆம்பியன்ஸ் அப்படின்னா ஒரு இடத்தின் தன்மையையும் இயலமைதியும் குறிப்பிடுவது. சூழல், சுற்றுச்சூழல். அட்மாஸ்பியர் அப்படின்னா சுற்றுச்சூழல், சூழல். ஆம்பியன்ஸ் அப்படின்றது ஒரு இடத்தினுடைய தன்மை, அது எங்கே அமைஞ்சிருக்கு, அது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறது. ஆம்பியன்ஸ். ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்னா இந்த இந்த இடத்தினுடைய, இந்த சுற்றுப்புறத்தினுடைய டெம்பரேச்சர். ஸோ அம்பி. ஸோ யூஸ் பண்ணி இந்த இடத்தையும் அதையும் கம்பேர் பண்ணி இந்த வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.